இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமான ஒரு வீடியோ பண்ண போறோம். அதாவது பீஸா டேஸ்ட் பண்ண போறோம். எஸ், என்னோட பீஸா டேஸ்ட் பண்றதுல ஒரு வீடியோவா அப்படி சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். ஆனா நம்ம ஃபேமிலில இது வரைக்கும் யாருமே பீஸா சாப்பிட்டதே கிடையாது. சோ அவங்களுக்கு இந்த டேஸ்ட் பண்ண சொல்லி எப்படி இருக்குன்னு பாத்துடலாமா? எஸ், பாத்துடலாம். ஆனா இது கூட நாங்க என்ன வச்சிருக்கோம்? தோசையும் வச்சிருக்கோம். சோ இந்த ரெண்டுல எது டேஸ்டா இருக்குன்றதுன்னு டேஸ்ட் பண்ண சொல்லிடலாம். எஸ். இதுதான் பீஸா. இத முன்னாடி யாரெல்லாம் சாப்பிட்டுருக்கீங்களோ அவங்களாம் கை தூக்குங்க. ஸோ இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பீஸா இருக்கு அண்ட் ஆனியன் அண்ட் மசால் தோசையும் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெஜ் தான். நாங்கள் நான்வெஜ் இன்னும் எடுக்கல. ஸோ இந்த வெஜ்ஜை வச்சு நம்ம ஃபேமிலி மெம்பர்ல ஒவ்வொருத்தங்களா வர சொல்லி டேஸ்ட் பண்ண வச்சிடலாம். என்னப்பா பீஸா சாப்பிட்ருக்கியா? சாப்பிட்டது இல்ல. பீஸா எப்படி இருக்குன்னு தெரியுமா? எப்படி தெரியாது. இது 800 ரூபா பீஸாப்பா. 800 ரூபா அது. அப்படியா? அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்? சாப்பிட்டா தான் தெரியும். Few moments later. டேஸ்ட் எப்படி இருக்கும்? சாப்பிட்ட பிறகு தான் சொல்ல முடியும். One eternity later. 800 ரூபானா எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்? சாப்பிட்ட பிறகு தான் சொல்ல முடியும். இதுக்கு பேர் பீஸா. இத பாத்துருக்கியா முன்ன பின்ன? இது ஒண்ணு எவ்வளவு தெரியுமா? 800 ரூபா. தோசை சாப்பிட்டிருக்கியா? 800 ரூபாய். தோசை எவ்வளவுக்கு சாப்பிட்டிருக்க? எவ்வளவுக்கு சாப்பிட்டிருக்க? டேஸ்ட் வந்து உரப்பா இருக்கும், நல்லா காரமா இருக்கும், புளிப்பா இருக்கட்டும். ஆமா, எல்லா டேஸ்டும் இருக்கும். புளிப்பா எல்லா இருக்கும். டேஸ்டாவும் இருக்கும். இந்த பீஸா எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? தோசை மாதிரி இருக்கு பார்க்க. தோசை மாதிரி இருக்கா? என்ன உனக்கு எச்சி ஒழுகுது? அப்படியே பேச்சு வந்துருச்சு. டேஸ்டா இருக்குன்னு நினைக்கிறியா? டேஸ்டா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஆனா காரம் வந்து அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். செம்மையா இருக்கும். செம்மையா இருக்கும். பயங்கரமா இருக்கும். புளிப்பா இருக்கும். அவனுக்கு சிக்கனை பார்த்தாலே சூப்பரா இருக்குன்றியான். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பீஸா சாப்பிட போறோம். எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. அப்படியா இருக்கு? சூப்பரா இருக்கு. நான் சாப்பிட்டது இல்ல. இப்பதான் பீஸாவே பாக்குறேன். சாப்பிட்டு அந்த பாப்போம். பக்கம் அந்த பக்கம். ஐயோ, இந்த பக்கம் இப்படி கடிக்க தின்னணுமா? அப்புறம் கடுத்து வந்து வேற எப்படி தின்ன போற? என்னப்பா பல சுவையா இருக்கு. பல சுவையா இருக்கா? எந்த மாதிரி இருக்கு? காரம் புளிப்பு எல்லா சுவையும் இருக்கு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. சுவையாத்தான் இருக்கு. சூப்பரா இருக்காப்பா. அடுத்து இந்த மசாலா தோசை. மசாலா தோசை எங்க இருக்கு? இது மசாலா தோசைப்பா. இது மசாலா தோசையா? இது கிழங்கு தோசை மாதிரி இருக்கப்பா. அதான் மசாலா தோசை. கிழங்கு எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கு எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு சேர்த்துட்டு பாரு. இது நல்லா இருக்கு. சரி, இதுக்கும் கம்பேர் பண்ணா இது நல்லா இருக்கு. இதுதான் நல்லா இருக்கு. இது நான் சாப்பிட்டது இல்ல, அதனால இதுதான் நல்லா இருக்கு. இது எப்ப வீட்டுல சாப்பிடுறது. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம சுந்தரம் பண்ணி டேஸ்ட் பண்ண போறாரு. என்ன பண்ணுது? ஒரு மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி இருக்குன்னா இனிப்பு உரப்பு இருக்கு. இனிப்பு இருக்கு, உரப்பு இருக்கு, அப்புறம் மாவு மாதிரி இருக்கு. மாவு மாதிரி இருக்கான். என்னடா வாழ்ந்துருக்குற? ஓய், அங்கிட்டு போய் வந்துடுறா. நீ எதிர்பார்த்த டேஸ்ட் இல்லையா? நீ எப்படி எதிர்பார்த்த? நல்லா உரப்பா இருக்கும்னு எதிர்பார்த்தேன். நல்லா உரப்பா இருக்கும்னு எதிர்பார்த்தாராம். மசால் தோசை நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. நக்கு நக்கு நக்குற. ஓகே, பீஸாவா தோசையா? தோசை தான். தோசை தான். சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. என்ன புளிப்பு எல்லாமே இருக்கு. பாத்துக்க. இது ருசியா இருக்கு. ருசியா இருக்கான். மசாலா தோசையெல்லாம் கிழங்கு தோசை எல்லாம் சூப்பர். சரி, இப்போ பீஸாவா தோசையான்னு கேட்டா எது நல்லா இருக்கு? பீஸா. பீஸா. பீஸா தான். பீஸா தான். புளிக்குது, இனிக்குது, சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. தேட்டா இருக்கு. இது மசால் தோசை மையே. எப்படி இருக்கு? நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா சாப்பிடுறதுக்கு. இந்த 3 சாப்பிட்டல, 3ல எது நல்லா இருக்கு? பீஸா நல்லா இருக்கா? தோசை நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கு. இது சூப்பரா டைட்டா இருக்கு. அது நல்லா இருக்கு. எது பெஸ்டா இருக்கு? எது பயங்கரமா இருக்கு? பயங்கரமா இருக்கிறதே இருக்கு. எது இருக்கு? இது பீஸா தான் பயங்கரமா இருக்கா? செம்ம டேஸ்டா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்குப்பா. அவங்களுக்கு பிடிச்சிருக்கான். ஓரளவுக்கு நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சதுல அந்த இதுல பயங்கர டேஸ்ட் சொன்னா நீ தான் இருப்பேன் நினைக்கிறேன். என்ன? ஆமா, அவ்வளோதான் நல்லா இல்லை. அவ்வளோ நல்லா இல்லையா? சிக்கன் இல்லை, அதெல்லாம் நல்லா இல்லை. 800 ரூபா போட்டா என்ன தெரியும்? நல்லா இல்லைன்ற. புளிப்பா இருக்கும். புளிப்பா இருக்கும்.
எல்லாம் சொன்னதான் குடிக்குது இனிக்குது அப்படி இப்படி இருக்கு. இப்போ புளிச்ச மாவு வச்சுட்டா நினைக்கிறேன் ப்ரோ. ஆனால் தோசைக்கு அது நல்லா இருக்கு, ஆனால் பீஸாக்கு புளிச்ச மாவு நல்லா இருக்காது போல. ஸோ இதை என்ன சொல்லணும்னா புளிச்ச மாவுன்னு சொல்லலாம். ஒருத்தர் இல்லையா? 800 ரூபாய்க்கு ஒருத்தர் இல்லை. பரவாயில்லாம ரொம்ப டேஸ்டா இல்லை அவ்வளவா. நல்லா இல்லை. சத்தமா சொல்லு அந்த வார. நல்லா இல்லை. அதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னீங்க. பீஸா ஒன்றும் அந்த அளவுக்கு அவசரமா இல்லை. ஆமாம், வேற ஒன்றுமே இல்லை, புளிப்பு மட்டும்தான் இருக்கு. அது மசால் தோசை. மசாலா தோசையை பார்க்குறப்பே எச்சி வருது. என்ன தோசையவே காணா, வெறும் மசால் மட்டும் தான் இருக்கு. ஆமாம், அதான் நல்லா இருக்கும். சூப்பராக இருக்கு மாமா. தோசை நல்லா இருக்கு. இதான் டேஸ்ட்டாக இருக்கு. சூப்பராக இருக்கு. வேற லெவலில் இருக்கு. அப்பா டேஸ்ட்னா இப்படி இருக்கணும். அப்படியே வாய்க்குள்ள வைக்கிறப்ப அந்த மாதிரி இருக்குண்ணா. ஹோம்மேடு அலைய தேவையில்ல, எங்கேயும் போக தேவையில்ல, வாங்கிட்டு ஒன்று அவசியம் இல்லை, 800 ரூபா செலவழிக்க தேவையில்ல. ஆனால் டேஸ்ட்டு வேற லெவலு, வேற மாதிரி. மசாலா தோசை சூப்பர். இது நல்லா இருந்தாலும் எனக்கு பீஸா தான் பிடிச்சிருக்கு. பீஸாவா தோசையா? பீஸா தான். மசாலா தான். வீட்டில் சுட்டா மசால் தோசைக்கு தான். சரி, பீஸாவா தோசையா? தோசை தான். தோசை தானா பாப்பா? நல்லா அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் ஃபாரின் லெவலில் நீ டேஸ்ட் பண்ணாதான் பாப்பா அது நல்லா இருக்கும். நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இல்லை. சரி விடு. தோசை மசாலா தோசை. மசால் தோசைக்கு எனக்கு பீஸா தான் பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு பீஸாவா பிடிச்சிருக்கான். பீஸாவா தோசையா? தோசை தான். தோசை தான், பீஸா கிடையாது. பீஸா கிடையாது, தோசை தான். ஓகே, மசாலா தோசை நல்லா டேஸ்ட் அதிகம். மசால் தோசை தான் பயங்கரம். நம்மளுக்கு தோசை தான்ப்பா. தோசை தான். ஸோ ஓட்டு எங்கள் 2 பேரோட ஓட்டும் தோசைக்கு தான். தோசைக்கு தான். ஸோ ஃபைனலாக எத்தனை பேர் தோசைக்கு ஓட் பண்ணிக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 பேரு. அடுத்து பீஸாக்கு ஓட் பண்ணது 5 பேரு. ஸோ யார் இதில் ஜெயிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோசை தான் ஜெயிச்சிச்சு. ஸோ தோசை ஜெயிச்சிச்சு. ஆனால் இங்கே எந்த ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸ் 70s கிட்ஸ் 50 கிட்ஸ்க்குலாம் பீஸா பிடிக்காதுன்னு நினச்சோம். ஆனால் அவங்களுக்கு எல்லாருக்கும் பீஸா பிடிச்சிருக்கு. ஆமாம். பட் இப்போ ரீசெண்டாக இருக்க 2K கிட்ஸ் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தோசை தான் பிடிச்சிருக்கு. பழைய ஆளுக்கெல்லாம் பீஸா பிடிச்சிருக்குப்பா. ஸோ பழைய ஆளு அதாவது 70 கிட்ஸ் 50 கிட்ஸ்க்குலாம் பீஸா பிடிச்சிருக்கு. அவங்க தான் மாடர்னாக இருக்காங்க. ஆமாம், வெறும் பிரெட்டுடா. இங்கே வர்றான் வெறும் பிரெட்டுடா. அப்படியே சொல்லி தின்னு முடிச்சிட்டேன். தேங்காய் பண்ணு எனக்கா. அதான் பண்ணுதேன். அம்மா, முன்னாடி அந்த இது ஏய் டீ ஏதாச்சும் தான் போட்டு வாங்க, முக்கி சாப்பிடலாமா? இங்கே வருமா பண்ண மாதிரி. பாப்பா அரியா பாப்பா டான்சிங் ஃபேமிலி. போலாம். ஓகே गाइस, இந்த வீடியோ முடிஞ்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. வேற லெவல்ல இருந்துச்சு உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் போகும்போது மறக்காம SMBros Vlogs and சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமா, அவ்வளவுதான். ஏதோ ஒன்று தெரிஞ்சிருப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. பை பை. பை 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 பாய் பாய். ஆரியா பாய் சொல்லுங்க. ஆரியா. எப்போ ஆரியா?